அவள் என் கனவு தேவதை. கற்பனையில் அவளுக்கு ஒரு சிம்மாசனம் தயார் செய்து அதில் அவளை குடியமர்த்தி தினசரி ஆராதனை செய்து கொண்டிருந்தேன். அவளுடன் நான் முதல் சந்திப்பின் போது வெண்ணீர ஆடை உடுத்த தேவலோக கன்னிகையாக ஒரு பன்னீர் செண்பகச் செடியின் அருகில் அவள் நின்றிருந்தாள். அதிக நீளமில்லாத அவளது தலைமுடியை விரித்து போட்டிருந்தாள். அழகு முகம், உருண்டு திரண்ட மார்பகங்கள், தேர்ந்ததொரு சிற்பி செதுக்கியது போல உடல்வாகு. அவளுக்கு 19 அல்லது 20 வயசு இருக்கலாம். ஒரு பெரிய பன்னீர் செண்பக பூவை பறித்தெடுத்து அதன் அழகை ரசித்த பின்னர் என்னிடம் தந்தாள். நான் என்னையே மறந்தேன். அவளின் ஸ்பரிசம் பட்ட பூ என் கையில், அதன் வாசம் என் நெஞ்சில் பரவி பின்னர் பிரபஞ்சமெங்கும் ஊடுருவி கமகமத்தது. நாட்கள் நகர்ந்தன. அவள் குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் நெருக்கம் ஏற்பட்ட நிலையில் அவளுடன் அடிக்கடி என்னால் உரையாட முடிந்தது. என் விருப்பப்படி அவளின் அழகை ரசிக்க முடிந்தது. அந்த தேவலோக மங்கைக்கு அகன்ற பெரிய கண்கள். அவ்வப்போது அவள் மேல் உதட்டில் வேர்வை துளிகள் என்னை உன்மத்தம் கொள்ள செய்யும். அவளை என்னுடையவள் ஆகிக்கொள்ளும் ஆசையை வளர்த்து கொண்டேன். அந்த ஆசை நிராசையாகவிருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அவள் என்னை அலட்சியப்படுத்துவதிலிருந்து புரிந்து கொண்டேன். இருப்பினும் அவள் மீதான மயக்கம் தெளியவே இல்லை. அவளை வெறுத்து ஒதுக்குவதற்கான வழிகளை தேடினேன். அந்த நாளும் வந்தது. ஒரு வெட்பம் மிகுந்த காலை நேரம். அவளுக்கு எதிராக ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தேன். அவள் தன் தலைமுடியை விரித்து போட்டிருந்தாள். அது அவளின் தினவெடுத்த மார்பகத்தை கொஞ்சம் மறைத்திருந்தது. மேஜை மீது முழங்கையை ஊன்றி உள்ளங்கையில் மேல்வாயை தாங்கியபடி ஒய்யாரமாக அமர்ந்திருந்தாள். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. டுர் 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 என்று புத்தம் புதிய துணியை கிழித்தால் உருவாகுது போன்ற ஓசையது. ஆமாம், டுர் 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 என்னும் ஓசை. கூடவே ஒருவித துர்நாற்றம். தேவலோக கன்னிகையின் கீழிருந்து வெளிப்பட்ட ஓசைதான் அது. நாற்றம் பரவியதும் அங்கிருந்துதான். ச்ச என்று முகம் சுளித்த நான் மூக்கை பொத்தியபடி எழுந்தேன். வாய்விட்டு சிரித்தேன். என் முன்னால் கனவு தேவதை காற்றுப்போன பலூன் போல முகம் சுருங்கி வெளிரிய முகத்துடன் காட்சியளித்தாள். அதன் பிறகு எந்த ஒரு முயற்சியும் இல்லாமலே அவளை நான் மறக்க ஆரம்பித்தேன்.